Hi students, this is Alex here. In the video, we will solve assignment problems. If you look at this, we have job A, B, C, D, missions 1, 2, 3, 4. So, what job is the mission allocated? We will get the minimum cost. Now, first part, we will do the number of rows and the number of columns. So number of rows of being both is a lot rows. This is the first row. Ademagri is the second row. And this is third row and fourth row. So number four rows are the number of rows equal to four. Ademagri number of columns at the bottom. So this is the one. 2, 3, 4. So, 4 columns. In the other number of columns. So, this is 4. These two equal are equal. In the assignment problem, the balance will be equal. Now, in the table, we will copy this. In the first step, we will do what we do. One row, minimum value is choose. So, if you look at this, 10, 12, 19, 11 so இது வந்து minimum பாத்தீங்கன்னா இந்த 10 so ஒவ்வொரு ரோலையும் minimum என்ன அப்படிங்கறத நாம எடுத்துக்கணும் இந்த minimum value ஒவ்வொரு வேல்யூல சப்ட்ராக்ட் பண்ணி நம்ம புதுசா இன்னொரு ஒரு டேபிள் எழுத போறோம் so இப்ப நமக்கு நியூ டேபிள்ல பாத்தீங்கன்னா மறுபடியும் நமக்கு இங்க a b c d இருக்கு அதே மாதிரி இந்த இடத்துல 1 2 3, 4 இது minimum வந்து 10 so 10 minus 10, 0 12 minus 10, 2 19 minus 10, 9 11 minus 10, 1 இதே மாதிரி இப்போ அடுத்த ரோல இதுல minimum பாத்தீங்கன்னா 5 so இந்த வேல்யூவை நம்ம ஒவ்வொரு வேல்யூலயும் சப்ட்ராக்ட் பண்ணோம் so 5 minus 5, 0 10 minus 5, 5 7 minus 5, 2 8 minus 5, 3 அதே மாதிரி थर्ड ரோல மினிமம் பாத்தீங்கன்னா 11 சோ இந்த மினிமம் வேல்யூவை ஒவ்வொரு வேல்யூலயும் சப்ட்ராக்ட் பண்ணுவோம் 12 minus 11 1 14 minus 11 3 13 minus 11 2 11 minus 11 0 அடுத்து லாஸ்ட் ரோ இதுல மினிமம் பாத்தீங்கன்னா 8 சோ 8 minus 8 0 15 minus 8 7 11 minus 8 3 9 minus 8, 1. So, we have the table on the complete. So, this is the first step. Over a row, minimum value is and the minimum value is all values will subtract on the row. That is very each row. Now, we check over a row. Check over a row, at least 1 0 out. So, if in the row, 1 0. That is the இந்த ரோல பாத்தீங்கன்னா ஒரு 0 இருக்கு சோ 3rd ரோலையும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 0 இருக்கு அதே மாதிரி லாஸ்ட் ரோல பாத்தீங்கனாலும் ஒரு 0 இருக்கு சோ இப்போ நம்ம ஒவ்வொரு ரோலையும் ஒவ்வொரு 0 இருக்கா அப்படினு பார்த்துட்டோம் அதே மாதிரி ஒவ்வொரு காலத்துலயும் அட்லீஸ்ட் ஒரு 0 ஆவது இருக்கும் இங்க 3 0 இருக்கு இங்க ஒரு 0 வும் இல்ல சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படினா நாம இங்க ரோல பண்ண process-ஐ மறுபடி காலத்துல ரிபீட் பண்ண போறோம். ஒவ்வொரு காலத்துலயும் நம்ம minimum value எடுத்து அந்த value-வை அந்த காலத்துல இருக்க மத்த எலிமெண்ட்ஸோட சப்ட்ராக்ட் பண்ணுவோம். சோ நம்ம திரும்பியும் வந்து டேபிள் எழுத போறோம். சோ a b c d போட்டாச்சு. இங்க 1 2 3 4 இப்போ நம்ம first column எடுத்துக்கலாம். இதுல minimum வந்து 0. So, the 0 will subtract from the 0. Once again, that is the same. Now, if you look at the second column, minimum value 2. So, over value is 2 will subtract from 2 minus 2, 0. 5 minus 2, 3. 3 minus 2, 1. 7 minus 2, 5. Now, the third column. This is the minimum value 2. 2 is 2, but the minimum value is 2. நம்ம ஒவ்வொரு வேல்யூன்னு சப்ட்ராக்ட் பண்ணு 9 minus 2 7
2 minus 2, 0. 2 minus 2, 0. 3 minus 2, 1. அடுத்து லாஸ்ட்ல மினிமம் வேல்யூ 0. சோ இங்க எப்படி நமக்கு ஃபர்ஸ்ட் மினிமம் வேல்யூ 0 இருந்து அதே மாதிரி இங்க மினிமம் வேல்யூ 0. சோ 0 வந்து நம்ம எல்லாத்தையும் சப்ட்ராக்ட் பண்ண திருப்பி அதே எலிமெண்ட்ஸ் ஆகும். 1 3 0 1. சோ இப்போ நம்ம இந்த டேபிளை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒன்ஸ் அகைன் நம்ம என்ன பண்ணணும் அப்படினா ஒவ்வொரு ரோலையும் 0 இருக்கா? ஒவ்வொரு காலத்துலயும் 0 இருக்கான்றத நம்ம செக் பண்ண போறோம். So first row zero, second row zero, third row zero, fourth row zero. First column, second column, third column, fourth row. All are zero. So first row, what we have done is, the table over row minimum value, and row subtract by the minimum value. After that, over row over column zero can check. But in the second column, third column, zero is not. That is why process is three columns to repeat. Over column minimum value. அதை மற்ற எலிமெண்ட்ஸோட சப்ட்ராக்ட் பண்ணி நம்ம புதுசாக ஒரு டேபிள் எழுதிக்கலாம். இப்போ நமக்கு எல்லா ரோலையும் அட்லீஸ்ட் ஒரு ஜீரோ இருக்கு, எல்லா காலத்துலையும் அட்லீஸ்ட் ஒரு ஜீரோ இருக்கு. இப்போ மறுபடியும் நம்ம ஒவ்வொரு ரோவா பார்க்க போறோம். ஸோ ஒவ்வொரு ரோல ஒரு ஜீரோ இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ரோ எடுக்க முடியாது, ஏன்னா ரெண்டு ஜீரோ இருக்கு. செகண்ட் ரோ எடுக்க முடியாது, ரெண்டு ஜீரோ இருக்கு. தேர்ட் ரோ எடுக்க முடியாது, ரெண்டு ஜீரோ இருக்கு. பட் லாஸ்ட் ரோல ஒரு ஜீரோ இருக்கு, அதனால அந்த ஜீரோவை நம்ம எப்படி மார்க் பண்ணிடணும். ஒன்ஸ் இது மாதிரி மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த காலத்துல வேற ஜீரோ இருந்ததுன்னா அதை நம்ம இப்படி கிராஸ் பண்ணிடணும். இப்போ இதே மாதிரி நம்ம காலத்துல பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் காலத்துல நம்ம ஆல்ரெடி இந்த ஜீரோ இருக்குது, ஸோ இங்க வந்து அசைன் பண்ணியாச்சு. அதனால நம்ம செகண்ட் காலத்தை பார்ப்போம், எக்ஸாக்ட்லி ஒரு ஜீரோ இருக்கு, அதை நம்ம மார்க் பண்ணிடணும். அண்ட் அந்த எலிமெண்டோட ரோல இருக்கிற ஜீரோ கட் பண்ணும், பட் ஆல்ரெடி இது கட் ஆயிடுச்சு. இப்போ தேர்ட் காலத்தில் ரெண்டு ஜீரோ இருக்கு, நம்ம எடுத்துக்க மாட்டோம், ஏன்னா எக்ஸாக்ட்லி ஒரு ஜீரோ இருக்கணும். இப்போ ஃபோர்த் காலத்தில் ஒரு ஜீரோ இருக்கு, ஸோ அதை எடுத்துப்போம். அண்ட் அதோட ரோல இருக்கிற ஜீரோவை நம்ம கட் பண்ணிடுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ இந்த ஜீரோவை நம்ம கட் பண்ணணும். இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் ரோ பாருங்க. ஃபர்ஸ்ட் ரோ நம்ம ஆல்ரெடி அசைன் பண்ணியாச்சு, செகண்ட் ரோவில் வந்து ஒரே ஒரு ஜீரோ இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இப்படி போட்டுருவோம். அந்த காலத்துல வேற ஏதாவது ஜீரோ தான் நம்ம கட் பண்ணுவோம், பட் வேற எதுவும் இல்லை, ஆல்ரெடி இந்த ஜீரோவும் கட் ஆயிடுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து நாலு அசைன்மெண்ட் பண்ணியிருக்கோம், அண்ட் நம்பர் ஆஃப் ரோஸும் நம்பர் ஆஃப் அசைன்மெண்ட்ஸும் ஈக்குவலா இருக்கும். ஸோ இந்த இடத்துல நமக்கு நம்பர் ஆஃப் ரோஸ் பார்த்தீங்கன்னா 4, அண்ட் இப்போ நமக்கு நம்பர் ஆஃப் அசைன்மெண்ட் ஈக்குவல் டு எத்தனை ஜீரோக்கு நம்ம பாக்ஸ் போட்டிருக்கோம் பாருங்க, 1, 2, 3, 4, இதுவும் 4. இது ரெண்டும் ஈக்குவலா இருக்கிறதுனால நம்ம நம்பர் ஆஃப் ரோஸ் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால ஆப்டிமல் சொல்யூஷன் வந்து ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஆப்டிமல் சொல்யூஷன் ரீச்சு. இப்ப பாத்தீங்கன்னா எது இதெல்லாம் அசைன் ஆயிருக்கு பாருங்க. இப்போ ஏ வந்து 2. ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு காலம் மாதிரி எடுத்துக்கலாம். ஏக்கு வந்து 2 அசைன் ஆயிருக்கு, பிக்கு வந்து 3 அசைன் ஆயிருக்கு, அடுத்தது சிக்கு வந்து 4, டிக்கு வந்து 1 அசைன் ஆயிருக்கு. சிக்கு வந்து 4, டிக்கு வந்து 1 அசைன் ஆயிருக்கு. இப்போ இதோட காஸ்ட் என்ன அப்படின்றத நம்ம இங்கே எழுத போகிறோம். ஸோ இப்போ ஏ டூவோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு, ஏ டூக்கு வந்து 12. ஸோ ஏ வந்து 2க்கு வந்து 12 அப்படின்ற காஸ்ட் இங்கே எழுதியாச்சு. பி வந்து 3. ஸோ பி 3 இதோட காஸ்ட் வந்து 7. சி 4, சி 4 வந்து 11. அடுத்தது டி 1 பார்த்தீங்கன்னா 8. ஸோ இப்போ இதில் இருந்து நம்ம இந்த டேபிள்ல இருந்து நம்ம ஆப்டிமல் சொல்யூஷன் அரைவ் பண்ணதுக்கப்புறம் கிடைக்கிற டோட்டல் காஸ்ட் எடுத்துக்க போகிறோம். ஸோ டோட்டல் காஸ்ட் ஈக்குவல் டு இதெல்லாத்தையும் ஆட் பண்ணோம், 12 + 7 + 11 + 8 இதெல்லாத்தையும் ஆட் பண்ணால் கிடைக்கிற வேல்யூ ₹38.